நான் ஏரியாக்கு தான் புதுசு, ஃபீல்டுக்கு இல்ல. உங்க கம்பெனி பேரை நான் ரொம்ப மேல எடுத்துட்டு போவேன். அதுக்கு உங்க அன்பு, உங்க அரவணைப்பு, உங்க ஆசீர்வாதம் 3 போதும். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் மிஸ்டர் பாலா. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிட்டி கன் ஹவுஸ்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுக்கு வந்துருக்கு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் ரைஃபிள்லேருந்து ஏர் பிஸ்டல்ஸ்லேருந்து எல்லாமே பார்க்க போகிறேங்க. ஸோ நிறையா டிஃப்ரெண்ட்ஸான பிஸ்டல்ஸ்லேருந்து ரைஃபிள்ஸ்லேருந்து இருக்குது. ஸோ அது எல்லாமே போக வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah. ஸோ கைஸ் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்தியன் மேக் பிஸ்டல்ஸ் எல்லாம் ஏர் பிஸ்டல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் இந்தியன் பிஸ்டல்ஸ் எல்லாம் ஏர் பிஸ்டல்ஸ் எவ்வளோலேருந்து இருக்குது? Indian air pistol starting 1500 to 7000. 7000. Yes, all single shot. Single shot varama. Indian ಒಂದು multi shot varama. ಅದು ಇದು type blank 18 shots. அது இந்தியன் மேக் தானுங்களா? Indian make 18 shots ಇದು varama. ஓகே 18 shotsங்களா? Yes, semi automatic in varama. ஓகே ஓகே டன். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாம் என்ன? ಇದು 7000. ಇದು 7000. ஆமா, இதுனே லாஸ்ட் பிரைஸ். இதுதான் லாஸ்ட் ப்ரைஸ். ஓகே 1500 ಎಲ್ಲ ಹಿಂಗ್ ಮಾದ್ರಿ வரமா. 1500 2000 ಎಲ್ಲ ಹಿಂಗ್ ಮಾದ್ರಿ வரமா. 1500. ஆமா, 1500 2500 ಎಲ್ಲ ಹಿಂಗ್ ಮಾದ್ರಿ வரமா. ஓகே ஓகே டன். ஸோ இது எல்லாமே ஸோ ப்ரோ இது பெல்லட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன சைஸ்? ಸಿಂಗಲ್ ಶಾಟ್ ಪೆಲೆಟ್ 0.177. 0.177. ಓಕೆ ಓಕೆ ಲೀಗಲ್ ಅಲ್ಲಿ ಇರ್ಕನ ಇಂಡಿಯಾಲಿ ಅದು ಕಡೆಗೆ. ಓಕೆ ಓಕೆ ಓಕೆ. ಪ್ಲಸ್ ವಿತ್ ಐಡಿ ಪ್ರೂಫ್. ಐಡಿ ಪಿಸ್ಟಲ್ ನೋ ಲೈಸೆನ್ಸ್ ರಿಕ್ವೈರ್ಡ್. ஓகே ஓகே. லைசென்ஸ் ரிக்வயர்ட். நோ லைசென்ஸ் ரிக்வயர்ட் அட் ஆல். லைசென்ஸ். ஓகே ஓகே. இப்போ பப்ளிக்காக கொண்டு போகும்போது அதனால ஆதார் கார்டு. ஓகே ஓகே. ஆதார் கார்டு ஐடி ப்ரூஃப் இருந்தால் போதும். இப்போ பப்ளிக்கில் கொண்டு போகிறோம்ல அதெல்லாமே லீகல். டிஸ்ப்ளே பண்ணாது. டிஸ்ப்ளே பண்ணக்கூடாது. ஆனால் அந்த கேஸ் போட்டு வேணால் எடுத்துகிட்டு போகலாங்களா? பப்ளிக்கலி டிஸ்ப்ளே பண்ணாது. டிஸ்ப்ளே பண்ணுறது இல்லைங்க. இப்போ எடுத்துகிட்டு இப்போ ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொரியர் எல்லாம் ஆகுது. நோ ப்ராப்ளம். இல்லை நாங்கள் ஒரு இடத்துல இப்போ வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இது வாங்கிடுறோம். கேரி பண்ணுங்க. கவர் பண்ண கேரி பண்ணுமா. நோ ப்ராப்ளம். ஓகே ஓகே. இப்போ அதாவது கவர் பண்ணி அந்த கேரி பண்ண பேக்கை வச்சு எடுத்துகிட்டு போகிறோன்னா எடுத்துகிட்டு போய்க்கலாம். நான் வெளியும் டிஸ்ப்ளே பண்ணக்கூடாது. ஓகே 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 ப்ரோ. இதோட ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோ இருக்குங்க ப்ரோ? 50 feet up to 100 feet வரமா. இந்தியன் ஏர் பிஸ்டல்ஸ் எல்லாம் up to 100 feet வரமா. 100 feet வரும். ஓகே ஓகே ஓகே. ಇದರಲ್ಲಿ ಲೋಡಿಂಗ್ ನಿಮಗೆ ಹೆಂಗೆ ವರಮ್ಮ. ಫಸ್ಟ್ ಪೆಲೆಟ್ ಇಲ್ಲಿ ಕೊಟ್ಟು ಕ್ಲೋಸ್ ಮಾಡಿ ಫೈರ್ பண்ணலாம். ஓகே டன். ಇದು ಲೋಡಿಂಗ್ ಹಿಂಗೆ ಮಾತ್ರ ವರಮ್ಮ. இது லாக் இருக்குங்களா? ஆமாம், இது கீழே ப்ரெஸ் பண்ணிட்டு லெஃப்ட் ஹேண்ட் ஹோல்ட் பண்ண புல் அண்ட் புஷ். ஓகே. அண்ட் இது மேக்ஸின் 18 மெட்டல் பால்ஸ் ஸ்டோர் பண்ணணும். 18 மெட்டல் பால்ஸுங்களா? ஸ்டோர் பண்ணது. ஓகே. ஃபில் பண்ண ஸ்டோர் பண்ண ஆಮೇಲೆ ஃபயர் பண்ணலாம். அவ்வளோதான். ஓகே. எவ்ரி டைம் லோட் பண்ணலாம். ஒன் ஷாட் ஒன் லோட், ஒன் ஷாட் ஒன் லோட். ஓகே ஓகே டன். ஆன் பண்ணணும். ஸோ இது வந்து கீழே தள்ளி தான் இழுக்கணும். எஸ். ஃபுல் வாபஸ் புஷ் பண்ணுறோம். எஸ். லெஃப்ட் ஹேண்டில் ஹோல்ட் பண்ண இப்போ புஷ் பண்ணலாம். ரைட் ஹேண்டில் ஈஸி. அவ்வளோதான். ஓகே டன். எவ்ரி டைம் புல் புஷ் ஃபயர். ஓகே டன். ஸோ இதாக இருக்கு. ஓகே டன். இதுக்கு சிலிண்டர் மாற்றணுங்களா? இல்லை இது வித்தவுட் சிலிண்டர். வித்தவுட் சிலிண்டர். இதெல்லாம் அருகே சிலிண்டர் மாற்றணுங்கிற பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லை. இல்லை, நோ டைரக்ட் ஸ்ப்ரிங் ஆக்ஷன். ஓகே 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 ப்ரோ. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே ஒரு டைம் பார்த்துடலாங்களா? எஸ். ಇದೆಲ್ಲ ಮೀಡಿಯಂ ರೇಂಜ್ ಎಲ್ಲ 2000 2500 ಬರಮ್ಮ. ಅದು ಲೇಟೆಸ್ಟ್ 4000ಗೆ ಬರುತ್ತೆ. எல்லாமே சேம் ரேஞ்ச் தானுங்களா? அந்த 50 to 100 50 to 100 feet, 80 feet, 60 feet ಮಾತ್ರ ಬರಮ್ಮ. ಅப்புறಮ ಇದನ್ನೇ ಬರಮ್ಮ ನಿಮಗೆ 100 feet ಮಾತ್ರ ಬರಮ್ಮ. ಇದೆಲ್ಲ ஓகே ஓகே. ஸோ இது எல்லாமே பெல்லட்ஸ் லோட் பண்ணுறது எல்லாமே சேம் மாதிரி தான் இருக்குங்களா? இல்லை சேம். ஓகே டன். லோட் பண்ணோமா, பிரேக் லோட் பண்ணுறோம். அவ்வளோதான். ஓகே ஓகே டன். ஃபுல் பிரேக் பண்ணு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பவர். அவ்வளோதான். ஓகே டன். க்ளோஸ் பண்ணிட்டு ஃபயர் பண்ணோம். ஃபயர் பண்ணல. ஓகே ப்ரோ. ஸ்கோப் இருக்கு. அதாவது ಅದು ಸೈಟ್ಸ್ ಬೇರೆ ಸೈಟ್ ಬೇರೆ ಟೈಪ್ ಬರಮ್ಮ. ஓகே ஓகே டன். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன ப்ரோ வருது? ஸோ அதாவது பாயிண்ட் பண்ணுறது இது மாதிரி தானே? ஸோ அந்த லேட்டஸ்ட் மாடல் வந்திருக்குண்ணா. ஓகே ஓகே. 4000ங்களா? அதாவது இங்கே பிஸ்டல்லே பாயிண்ட் பண்ணி இது பண்ணுற மாதிரி. ஓகேண்ணா.
அதுனே சேம் பிரேக் பேரல் ஓகே ஓகே ஃபயர் பண்ணலாம் ஃபுல் எஸ் இது 100 ஃபீட் போகும் கொஞ்சம் 100 ஃபீட்ஸ் ஓகே ஓகே நல்ல பவர் வரும் இதுக்கு பெல்லட்ஸ் சைஸ் ப்ரோ 1.7 எல்லாமே சேம் ஓகே அதே லீகல் இருக்குன்னா வித் பில் கிடைக்கும் ஓகே ஓகே நான் அது இப்போ பெல்லட்ஸ் வாங்குற மாதிரி இருந்தால் அது ஒரு ப்ரூஃப் ஐடி ப்ரூஃப் எதுவும் கொடுக்குங்களா அது மாதிரி அது நோ ப்ராப்ளம் அட் த டைம் ஆஃப் பர்ச்சேஸ் கன் பர்ச்சேஸ் பண்ண டைம்ல ஐடி ப்ரூஃப் ஆதார் கார்டு நெசசரி ஓகே நான் அண்ட் கொரியர்னே பண்ணுறேன் நோ ப்ராப்ளம் கொரியர் இப்போ ப்ரூஃப் வந்து நம்ம சென்ட் பண்ணோம்னா நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவீங்களா கொரியர் பண்ணுறேன் அதாவது எப்படி ஃபுல் அமௌண்ட் வந்து நம்ம பே அமௌண்ட் கூகுள் பே ஃபோன்பே பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் என்ன பண்ணுறேன்னு ನಾವು ನಿಮ್ಮದು ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ ವಾಟ್ಸಪ್ பண்ணுறேன் ಚೆಕ್ பண்ணிட்டு எல்லாம் வெரிஃபை பண்ணி கொரியர் பண்ணுறோம் ஓகே ஓகே வித்தின் 1 டே கொரியர் வரும் ஓகே ப்ரோ சவுண்டு செம்ம அதான் இதுக்கு இப்போ இந்தியனுக்கும் இம்போர்ட்டட் பிஸ்டலுக்கு எல்லாமே சேம் பெல்லட்ஸுங்களா இல்லை வெரி வெரி பெல்லட்ஸ் ஓகே அப்போ இதோட பெல்லட்ஸ் காட்டிடுங்க இது பெல்லட்ஸ் ஸோ இதோட பாயிண்ட்ஸ் 0.177 ஓகே ப்ரோ சேம் தானுங்களா இதெல்லாம் இது இம்போர்ட்டட் அது இந்தியன் ஓகே ப்ரோ இன் கம்ஸ் ஸோ இது வந்து இம்போர்ட்டட் பெல்லட்ஸு இது வந்து இந்தியன் மேக் ஓகே ப்ரோ ஸோ ஓகே வச்சுருங்க ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் ஏர் பிஸ்டல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்த்தோம் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்போர்ட்டட் ஏர் பிஸ்டல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு மேலே பார்க்க போகிறோம் இதெல்லாம் இம்போர்ட்டட் வர மல்டி ஷாட் ஓகே மல்டி ஷாட்டுங்களா ஓகே மல்டி ஷாட் ஆதார் கார்டு கம்பல்சரி இருக்கு ஓகே ஆதார் கார்டு கம்பல்சரி ಓಕೆ ಇದು ಲೀಗಲ್ ತಾನಂಗಲ್ಲ ಇದನ್ನೇ ಲೀಗಲ್ ವಿತ್ ಐಡಿ ಪ್ರೂಫ್ ವರಮ್ಮ ನಿಮಗೆ ಪ್ಲಸ್ ಇದು ಎಲ್ಲ ಮಲ್ಟಿ ಶಾಟ್ ವರಮ್ಮ ಇದು ಎಲ್ಲ ಇಂಪೋರ್ಟೆಡ್ ಮಾಡೆಲ್ಸ್ ಪಿಸ್ಟಲ್ಸ್ ವಿತ್ ಸ್ಲೈಡ್ ಆಕ್ಷನ್ ಓಕೆ ವರಮ್ಮ ಡ್ರಾಪ್ ಡೌನ್ ಮ್ಯಾಗಝಿನ್ ಸೇಮ್ ಟು ಸೇಮ್ as original ಓಕೆ ಬ್ರೋ ಮ್ಯಾಗಝಿನ್ ಬಟನ್ இதுங்களா ஆமா ಮ್ಯಾಗಝಿನ್ ಅಲ್ಲಿ ಇರ್ತನ ಈ ಬೇರೆ ಮಾಡೆಲ್ ಇದು ಮಾಡೆಲ್ ಹಿಂಗ್ ವರಮ್ಮ ಮ್ಯಾಗಝಿನ್ ಓಕೆ ಡನ್ ಇಲ್ಲಿ ಒಂದು ಸಿಲಿಂಡರ್ போட்டு ஃபயர் பண்ணலாமா ஓகே சிலிண்டர் போட்டு ஃபயர் பண்ணி இதுல ஸ்லைட் ஆக்ஷன் பண்ணிட்டு ஃபயர் பண்ணலாம் ஓகே ப்ரோ எஸ் ஸோ இதோட பில்லட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.177 சேம் அதுக்கு இதுக்கு சேம் தாங்களா ஓகே பில்லட் சைஸ் எல்லாம் வந்து ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸின் வருமா மேக்ஸின் ரிலீஸ் பண்ணுறேன் மேக்ஸின் ஓகே CO2 சிலிண்டர் வருமா இல்லை CO2 சிலிண்டருங்களா CO2 சிலிண்டர் வரும் சிலிண்டரோட ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ வருது ₹150 ஒன் சிலிண்டர் சிலிண்டர் போட்டேன்னா இது ஃபயர் ஆகுது இல்லாಂದ್ರೆ ஃபயர் ஆகுதில்ல சிலிண்டர் இருந்தால் தான் ஃபயர் பண்ண முடியும் இல்லைன்னா ஃபயர் பண்ண முடியாது ஓகே பில்லட்ஸ் லோட் பண்ணுறது எந்த பெல்ட் ஃபெட் மேக்ஸின் இது 21 ஷாட் ஓகே 21 ஷாட்ஸ் கண்டினியூஸ் ಇಲ್ಲಿ ಪೆಲೆಟ್ போடலாம் அது காமிச்சனல ಪೆಲೆಟ್ಸ್ ಸೇಮ್ 0.177 ಪೆಲೆಟ್ಸ್ போட்டு ஓகே இது ரொட்டேட் பண்ண ஃபயர் பண்ணலாம் ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே வந்துக்கடா ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பெல் டைப்பில் இருக்குல்ல ஸோ இங்கே தான் வந்து பெல்லட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணணும் கன்யூஸ் 21 ஷாட்டுங்களா ஓகே ஸோ இந்த சிலிண்டர் தான் முக்கியம் இது ஆட்டோமேட்டிக் கிளாக் பண்ணி ஃபயர் பண்ணோம் கீழே சவுண்ட் செம கிளாக் ஒன் டைம் செலக்ட் பண்ணி அவ்வளோதான் ஆட்டோமேட்டிக் கண்டினியூஸ் ஃபயர் ஓகே ஒன்லி ட்ரிகர் ப்ரெஸ் பண்ணா ஃபயர் ஆகுது ஸோ ஓகே டன் 21 ஷாட் கண்டினியூஸ் வரும் ஓகே ಇದರಲ್ಲಿ ಬೇರೆ மாடல் இது வந்து வால்தர் PPQ ஓகே ப்ரோ இதோட ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோ ப்ரோ இருக்கும் 200 ஃபீட் வருங்களா ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 45,000 ஓகே ப்ரோ 45,000 இருக்கு இதெಲ್ಲ 30,000 ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಬೇರೆ ಮಾಡೆಲ್ ಬೇರೆ ಪ್ರೈಸ್ ವರಮ್ಮ ಇದು ಒಂದು 30,000 ಸ್ಮಿತ್ ಅಂಡ್ ವೆಸನ್ ವರಮ್ಮ 30,000 ಇದು 30,000ங்களா ஓகே ಸ್ಮಿತ್ ಅಂಡ್ ವೆಸನ್ 30,000 ಇದು ಮ್ಯಾಗಝಿನ್ ಬೇರೆ ಟೈಪ್ ವರಮ್ಮ ಮ್ಯಾಗಝಿನ್ ಓಕೆ ಇದಕ್ಕೆ ಸಿಲಿಂಡರ್ ಇದು ಬೇರೆ ಇನ್ಸೈಡ್ ಗ್ರಿಪ್ ಓಕೆ ಬ್ರೋ ಅದು ಅಲ್ಲಿ ವರಮ್ಮ ಅಂಡ್ ಅಪ್ರಮ ಇದನ್ನೇ ಇರ್ತಾನ ನಿಮಗೆ ಕೋಲ್ಡ್ ಸ್ಪೆಷಲ್ ಕಾಂಬ್ಯಾಟ್ ஸ்பெஷல் எடிஷனுங்களா ஆமா ஓகே ஸ்பெஷல் காம்பேட் அது ஓகே ப்ரோ ரிவால்வர் வரமா ரிவால்வர் ஸ்மித் அண்ட் வெசன் எல்லாமே சேம் பெல்லட்ஸ் எல்லாமே சேம் மாதிரி சேம் ஓகே ರಿವಾಲ್ವರ್ ಹಿಂಗೆ ಮಾತ್ರ ವರಮ್ಮ ಅப்புறம் ನಿಮಗೆ ಇದು ರಿವಾಲ್ವರ್ಸ್ ಅಲ್ಲಿ ಒಂದು ಸ್ಪೆಷಲ್ ಪ್ರೊವಿಷನ್ ಏನಂದ್ರೆ ನಿಮಗೆ ಸಿಲಿಂಡರ್ಸ್ ಅಲ್ಲಿ ಇದು ವರಮ್ಮ ಶೆಲ್ಸ್ ಓಕೆ ಈ ಶೆಲ್ ಅಲ್ಲಿ ಇಂಪೋರ್ಟೆಡ್ ಪೆಲೆಟ್ ಅದು ಪ್ರೆಸ್ ಮಾಡಿ ಫೈರ್ பண்ணும் ಓಕೆ ಡನ್ ಪೆಲೆಟ್ போட்டு ஃபயர் பண்ணாம ಇದರಲ್ಲಿ ಪೆಲೆಟ್ போட்டு ಇದು ಇಲ್ಲಿ ಇರ್ಕನ ಇದು போட்டு ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಫೈರ್ ப்ரோ இதோட பிரைஸ் எல்லாம் எவ்வளவு ப்ரோ வருது ಇದೆಲ್ಲ 35 38
35 38 வரும் 38 40,000 அந்த மாதிரி வரும் ஓகே அண்ட் இது ஸ்லைட் பண்ண சேஃப்டி லாக் எல்லாம் இருக்குன்னா சேஃப் ஆன் பண்ற ஃபேர் ஆகுதுல்ல சேஃப் ரிலீஸ் பண்ணிட்டு ஃபேர் பண்ணுவோம் கண்டிப்பா ஓகே டன் ஓ இதுல சிலிண்டர் ஆல்ரெடி இருக்குங்களா ஓகே சேஃப்டி லாக் எதுங்க சேஃப்டி இல்ல இருக்குன்னா ஓகே இப்போ அது ஆன்ல இருக்கு லாக் எஸ் கண்டினியூஸ் ஃபேர் பண்ணோம் ஆர் வித் ஹேமர் ஃபேர் பண்ணோம் இப்போ லோட் ஆயிடுச்சு கண்டினியூஸா ஃபேர் பண்ணலாங்களா ஓகே ப்ரோ ஸோ இதோட ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோங்க ப்ரோ இருக்கும் எல்லா சேம் ரேஞ்ச் தான் up to 200 feet 200 feet ஓகே ப்ரோ இதோட பிரைஸ் சேம் தாங்களா அதோட 38 40 up to 45 50,000 இருக்குண்ணா ஓகே இப்போ லேட்டஸ்ட் வந்திருக்குன்னா க்ளாக் இது எல்லாம் க்ளாக் இருக்குண்ணா ஓகே க்ளாக் எஸ் ஓகே டன் க்ளாக் 17 எல்லாம் ஹாலிவுட் மூவியில் பார்த்த மாதிரி இருக்கு எஸ் க்ளாக் மாடல் அது க்ளாக் இருக்குன்னா பெரெட்டா 92 FS பெரெட்டா 92ங்களா எஸ் இது இருக்குன்னா பெரெட்டா 92 FS இது ஜேம்ஸ் பாண்ட் மாடல் வால்டர் PPKங்களா வால்டர் PPK ஆனா சே எல்லாத்துக்குமே சிக்னேச்சர் பிஸ்டல் ஓகே ப்ரோ ஜேம்ஸ் பாண்ட் சிக்னேச்சர் பிஸ்டல் ஓகே ப்ரோ இதோட கை கணக்கா இருக்கு எஸ் ஓகே ப்ரோ இதோட பிரைஸ் என்ன ப்ரோ வருது 38ங்களா ஸோ சேம் பிரைஸ் தாங்களா எல்லாமே இல்லை டிஃப்ரெண்ட் வரும் 30,000 ஸ்டார்டிங் 5,000 3,000 டிபெண்டிங் மாடல் வேற பிரைஸ் வரும் ஓகே வித் ஸ்லைட் ஆக்ஷன் வித்அவுட் ஸ்லைட் ஆக்ஷன் அங்கே வரும் ஓகே ப்ரோ இது கிளாக்டு மாடலுங்களா இல்லை என்ன இது கிளாக் பண்ணுற மாதிரிங்களா இல்லை எப்படிங்க ಇದು ಪೆಲೆಟ್ ವರ್ಷನ್ ಇದ್ರೆ ಸ್ಲೈಡ್ ಆಕ್ಷನ್ ಬರೋದು ಓಕೆ ಸ್ಲೈಡ್ ಬರೋದು ಇದರಲ್ಲಿ ಲೋಡಿಂಗ್ ಇಲ್ಲಿ ಮ್ಯಾಗ್ಝಿನ್ ಪೋರ್ಟ್ க்ளோஸ் பண்ணி ஃபயர் பண்ணலாம் ஓகே ஓ ஸ்லைட் ஆக்ஷன்ங்கிறது இது ஒன்று மட்டும் தாங்களா ஸ்லைட் ஆக்ஷன் இது எல்லாம் இருக்குன்னா ಈ மாடಲಲ್ಲಿ ಸ್ಲೈಡ್ ಬರಲ್ಲ ஓகே ப்ரோ ಅದು ப்ரோ ಇದೆಲ್ಲ எப்படி ಪೆಲೆಟ್ಸ್ ಫಿಲ್ பண்ணுறது ಪೆಲೆಟ್ಸ್ ಡ್ರಾಪ್ ಡೌನ್ ಮ್ಯಾಗ್ಝಿನ್ ಇಲ್ಲಿ ಮ್ಯಾಗ್ಝಿನ್ ಬರಮ್ಮ ನಿಮಗೆ ಮ್ಯಾಗಝಿನ್ ಇದಕ್ಕೆ ಡಿಫ್ರೆಂಟ್ங்களா ஆமா டிஃபரெಂಟ್ ಮ್ಯಾಗ್ಝಿನ್ ಬರಮ್ಮ ಇಲ್ಲಿ இருக்கனா ಇದು ಬಾಕ್ಸ್ ಪೀಸ್ ಇದನ್ನೇ இருக்கனா ಎಲ್ಲ ಸೇಮ್ ಓಕೆ ಡ್ರಾಪ್ பண்ணிட்டு ಇದು ಮ್ಯಾಗ್ಝಿನ್ 8 ಶಾಟ್ಸ್ 8x4 ಮ್ಯಾಗ್ಝಿನ್ಸ್ வரமா 32 ಶಾಟ್ಸ್ வரமா ಇದು ஓகே ಇಂಟರ್ಚೇಂಜಬಲ್ 8 ಶಾಟ್ಸ್ 1 ಮೇಲೆ 1 கீழ அங்க வரமா ஓகே இங்க ஒன்னு போட்டுக்கணும் எஸ் இங்க ஒன்னு சேம் அதே process ஃபாலோ பண்ணனும் இங்க நான் பண்றேன் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணாத இது இன்டர்சேஞ்ச் பண்ணனும் 8 ஷாட்ஸ் இப்போ எடுத்து நாம தான் தனியா சேஞ்ச் பண்ணிக்கணும் மேனுவலாக இன்டர்சேஞ்ச் பண்ணனும் ஓகே ப்ரோ வச்சிருங்க ஸோ இது வந்து பெல்லட்ஸ் எல்லாமே நம்ம பெல்லட்ஸ் பாக்ஸ் எவ்வளோ ப்ரோ வருது 500 rupees 500 pellets imported pellets 500 rupees 500 pellets okay ಎಲ್ಲ 70 rupees 100 pellets okay bro so indianக்கும் export imported pelletsக்கும் rate அதிகம் imported almost 1 rupee 1 pellet okay indian pellets almost 70 paisa 60 paisa அந்த மாதிரி வரும் okay bro பிரதர்ஸ் next நான் ஒன்று தேடி வந்தேன் கோல்டன் எடிஷன் சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தீங்கல்ல அது இப்போ இல்லைங்களா கோல்டன் கலரில் கோல்டன் கலர் இல்லை ஓகே அது பிக் டாடி வெர்ஷன் பிக் டாடிங்களா வெயிட்டே செம்மையாக இருக்கான் ஐயோ ஸோ இது என்ன ப்ரோ ಇದು ಕಾರ್ಟ್ರೇಜ್ ಸೇಮ್ ಅದು ಸ್ಪೀಡ್ ಲೋಡರ್ ಬರಮ್ಮ ಓಕೆ ಇದು ಬಿಗ್ டாடி வெர்ஷன் ஓகே இது எப்படி லோட் பண்ணுறது சேம் ட்ரிகர் ப்ரெஸ் பண்ணி இல்லாந்தர ஹேமர் டவுன் அண்ட் ஃபயர் அவ்வளோதான் இல்லை பெல்லட்ஸ் எப்படி லோட் பண்ணுறதுன்னு கேட்டேன் பெல்லட் சேம் இது ப்ரெஸ் பண்ணி ஓகே ಈ மாதிரி ಶೆಲ್ಸ್ வரமா ಶೆಲ್ಲಲ್ಲಿ போட்டு பெல்லட் போட்டு ஃபயர் பண்ணுறோம் ஃபயர் ஆகுது இதுக்கு சிலிண்டர் ಇಲ್ಲಿ வரும் எஸ் ஓகே டன் ப்ரோ இது மேக்ஸிமம் எதுக்கு ப்ரோ யூஸ் பண்ணுறாங்க டார்கெட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஓகே இப்போ வச்சுறேன் வெயிட்டாக இருக்கிறான் கீழே உள்ளது ஸோ இது எல்லாமே டார்கெட் ப்ராக்டிஸ் யூஸ் பண்ணுறேன் நார்மல் ஃபன் ஷூட்டிங் கலெக்ஷன் பர்பஸ் ஓகே ப்ரோ இப்போ வந்து நான் தெரியாமல் ஏதாச்சும் நம்ம ஸ்கின் மேலே சுட்டுறோம் அப்படின்னு வச்சுங்க டேமேஜ் எவ்வளோ இருக்கும் ಡ್ಯಾಮೇಜ್ ಆகும் ನೋ ಜೋಕ್ಸ್ ಇದರಲ್ಲಿ ಜೋಕ್ ಪಣೋದು ಸುಮ್ಮನೆ ಫನ್ಗೆ ಫೈರ್ ಪಣೋದು ಅದೆಲ್ಲ ಪಣೋದು ಗನ್ ಇಸ್ ಅ ಗನ್ ಅದು ಫೈರ್ ಪಂದ್ರೆ அவ்வளவுதான் இப்போ நம்ம தெரியாமல் கூட நம்ம மேலே அடிச்சிட்டோம்னா போச்சு டேமேஜ் ஆகுது ಇದರಲ್ಲಿ ஃபயர் பண்ணாது ஓகே ப்ரோ சப்போஸ் எமர்ஜென்சி பர்பஸ்க்கு ஏதோ சேஃப்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம் அது ஆனால் அப்படி யூஸ் பண்ணால் இல்லீகல் ஆமாம் ஓகே சார் அதாவது பார்த்திங்க அப்படின்னா இது வரலும் பார்த்திங்க அப்படின்னா இம்போர்ட்டட் அந்த இந்தியன் மேக்
ஏர் பிஸ்டல்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ரைஃபிள்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாமா ப்ரோ? இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் எதுலேருந்து எது வரலாம் ப்ரோ இருக்குது? இதெல்லாம் இம்போர்ட்டட் வரும் ப்ரோ. இம்போர்ட்டட். ஓகே. இம்போர்ட்டட் ஸ்டார்டிங் ஃப்ரம் 30,000. 30,000 இம்போர்ட்டட் ஸ்டார்டிங். ஓகே. ஸ்டார்டிங் 30,000 அப் டு 2.5 3 lakhs தங்க இருக்கு. 3 lakhs வரலுமே இருக்கு. எஸ். ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. எஸ். ஸோ இப்போ ನಿಮಗೆ ஸ்டார்டிங் இது வந்து 30,000 வரமா டயானா 11 மாடல். 30,000ங்களா? ஆமாம். ஓகே ப்ரோ. ஸோ இதோட ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோ ப்ரோ இருக்கும்? அதெல்லாம் 500 feet. ஓகே 500 feet. எஸ். ஓகே ப்ரோ. ப்ரோ இதோட பெல்லட்ஸ் எல்லாம் எப்படி லோட் பண்ணுறது? அது நார்மல் பெல்லட்ஸ் இதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு லாக் ಇದು ಹಿಂಗೆ ಮಾತ್ರ ಬ್ರೇಕ್ பண்ணி ஃபயர் பண்ணலாம். அவ்வளோதான். பிரேக் பண்ணி ಹಿಂಗೆ லோடு பிரேக் பண்ணி இதெல்லாம் சிங்கிள் ஷாட். ஓகே. இதெல்லாம் சிங்கிள் ஷாட்டுங்களா? ஃபயர் பண்ணாது. ஸோ இதுக்கு வந்து இந்த சிலிண்டர் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லைங்களா? எதுவும் சிலிண்டர் இல்லை. மல்டி ஷாட் சிலிண்டர் ಹಿಂಗೆ ಮಾತ್ರ வரும். ஓகே ப்ரோ. லோட் பண்ணாது ப்ரோ ஆல்ரெடி. ஸோ இது ஸ்ப்ரிங்குங்களா? ஆமாம் ஸ்ப்ரிங். ஒரு நிமிஷம். சவுண்ட் எது வரல? சவுண்ட் இது வந்து மல்டி ஷாட். ஓகே ஓகே ப்ரோ. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் மல்டி ஷாட் ಹಿಂಗೆ ಮಾತ್ರ வரும். ஓகே ப்ரோ. ಇದು ಆಫರಲ್ಲಿ இருக்குன்னா 48,000 வித் ஸ்கோப். 48,000 ஸ்கோப் வந்து ஒரிஜினல் ஸ்கோப் தானுங்களா? ஒரிஜினல் ஸ்கோப் வித் ஸ்கோப் ஃப்ரீ கன் வரும் மேடம். ஓகே ஓகே ப்ரோ. அது மல்டி ஷாட் ಹಿಂಗೆ ಮಾತ್ರ ಲೋಡಿಂಗ್ ಇದು. லோடிங் எங்கே ப்ரோ பண்ணுறது? லோடிங் ಹಿಂಗೆ பண்ணுறது. ஓகே. பெல்லட்ஸ் எங்கே வைக்கிறோம்? ಇಲ್ಲಿ ಮ್ಯಾಗ್ಝಿನ್ ವರಮ ಮ್ಯಾಗ್ಝಿನ್ போட்டு க்ளோஸ் பண்ணி ஃபயர் பண்ணோம் அவ்வளோதான். ஓகே ஓகே ப்ரோ. ஆட்டோமேட்டிக் ஃபயர் ஆகும். ஓகே ப்ரோ. வித் சைலன்சர் வரும். சைலன்சருங்களா? ஆமாம் வித் சைலன்சர் மாடல். ஓகே. ஒரு சைலன்சருங்களா? இல்லை ஓகே. சைலன்சர் மாடலில் சைலன்சர் வரும். ஓகே ஓகே ப்ரோ. ஸோ இது எத்தனை பெல்லட்ஸ் ப்ரோ? இது 9 ஷாட்ஸ். 9 ஷாட்டுங்களா? ஓகே ஓகே ப்ரோ. இதுக்கு வந்து சிலிண்டர் வேணுங்களா இல்லை? சிலிண்டர் வேணும். ஓகே ப்ரோ. சிலிண்டர் எங்கேங்க ப்ரோ? ஸோ சிலிண்டர் தான் ஃபில் பண்ணால் இது டேங்க் வரும். அது ಈ ಟ್ಯಾಂಕಲ್ಲಿ ஃபில் பண்ணணும். இந்த டேங்க்கில் தான் சிலிண்டர் ஃபில் பண்ணுறாங்களா? ஓಕೆ ಓಕೆ ಓಕೆங்க. ಅದು ಫಿಲ್ பண்ணாங்க. ಓಕೆ. ಆ್ಯಂಡ್ ಫ್ರಮ್ ಇದು ಎಲ್ಲ ಸಿಂಗಲ್ ಶಾಟು ಬೇರೆ ಬೇರೆ ಇರ್ಕನ ಇದು ಎಲ್ಲ ಇದು ಒಂದು ನಿಮಗೆ ಲಿಮಿಟೆಡ್ ಎಡಿಷನ್ ಇದೆಲ್ಲ ಕಡಿಕಾದು ಈ ಮಾಡಲು. ಲಿಮಿಟೆಡ್ ಎಡಿಷನ್ங்களா? TX200 வெரி ரேர் அது. ஓகே மாடல். இப்போ இது எல்லாமே இது ரேஞ்ச் எல்லாமே சேம் தான் வருங்களா? 500 ஃபீட் இல்ல 500 800 ஃபீட். இது எவ்வளோ ரேஞ்ச் இருக்கு? 200 FPS வேற வேற வரும். ஓகே. இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ இருக்கும்? இதோட 500 ஃபீட். ஓகே ஓகே. ஸோ ஓகே. ஸ்கோப். எஸ். இந்த ஸ்கோப் தனியாக வாங்குற மாதிரி இருந்தோம்னா எவ்வளோ ப்ரோ? ரிமூவ் பண்ணுறேன். கார். எஸ். எங்கடா தெரியல. கேமராமேன் எங்கடா இருக்கு? தேர்றதே கஷ்டமாக இருக்கு. இதுதான் கேமராமேனு. ஓகே டன். ஓகே ப்ரோ. ஸோ நெக்ஸ்ட்டு ஏதோ ஒரு ஏர் மாடல்னு சொன்னீங்களே? ரேர் மாடல் இது வரும். ஓகே டன். ஸோ இது ரேர் மாடல். ஸோ இது ஒன் டைம் லோடுக்கு எவ்வளோ? சிங்கிள் ஷாட் தானுங்களா? ஷாட் ப்ரீமியம் மாடல். அது ப்ரீமியம் மாடலுங்களா? ஓகே ஓகே. ஏர் ஆர்ம்ஸ் TX200. ஏர் ஆர்ம்ஸ் TX200. ஓகே ஓகே ப்ரோ. இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது? அது 2 லேக்குங்களா? ஓகே ஓகே. ஒரு ஏர் மாடலுங்கிற 2 லேக் வருது. ஓகே ஓகே ப்ரோ. இது எவ்வளோ? சிங்கிள் ஷாட் தான். பெல்லட்ஸ் எங்கே ப்ரோ லோட் பண்ணணும்? இது கீழே இது அண்டர் லீவர் டைப்பு. இது ஓப்பன் பண்ணுறேன் ಇಲ್ಲಿ போட்டுனா பெல்லட். அது ஓகே. எப்படி ப்ரோ ஓப்பன் பண்ணுறது? காட்டிடுங்க. அது எம்டி ஃபயர் பண்ணாது. நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு பெல்லட் போட்டு ஃபயர் பண்ணலாம். ஓகே ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ இருக்கும்? 800 ஃபீட் வரல ரேஞ்ச் கிடைக்கும். ஓகே ப்ரோ. இதுக்கு சிலிண்டருங்களா இல்லை சிங்கிள் ஷாட்? அப்போ சிலிண்டர் தேவைப்படாது. பெல்லட்ஸ் போட்டு நம்ம பெல்லட் போட்டு ஃபயர் பண்ணலாம் அவ்வளோதான். ஓகே ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. இதோட 2 லேக் வருங்க ப்ரைஸ். இதுக்கு எல்லாமே ப்ரூஃப் அந்த ஆதார் கார்டு. ஓகே ஓகே ப்ரோ. ಇದು ಡಯಾನಾ ಔಟ್ಲಾಕ್ ಇದನ್ನೇ ಆಫರಲ್ಲಿ ಇರ್ಕನ 85,000 ವಿತ್ ಸ್ಕೋಪ್ வந்து இப்போ இல்லைங்களா? ಸ್ಕೋಪ್ ಹಿಂಗೆ ಮಾತ್ರ ಸೇಮ್ ಬರೋ ಅದು PCP ಗನ್. ஓகே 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 ப்ரோ. ஓ பெல்லட்ஸ் இங்கே தான் லோட் பண்ணுங்களா? ஃபுல் பண்ண ஃபுல் லிவர். ஓகே. சிங்கிள் ஷாட்டுங்களா? மல்டி ஷாட்? சிங்கிள் ஷாட். இது எல்லாம் மல்டி ஷாட்டுங்களா? மல்டி ஷாட். எவ்வளோ பெல்லட்ஸ்? இது 10 ஷாட்ஸ். 10 ஷாட் வருங்களா? ஓகே ப்ரோ. ஓ இங்கே ஸ்கோப் வந்து இங்கே ஒரு ஷாட்டுக்கும் நம்ம லிவர் வந்து செமி ஆட்டோ. ஓகே ப்ரோ. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
85,000 ஓகே ஓகே. இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ இருக்கும்? ரேஞ்ச் இதெல்லாம் 800 feet 1000 feet 800 feet 1000 feet வரும். ஓகே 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 ப்ரோ. அதெல்லாம் வரும். ஓகே ப்ரோ. ஓகே நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? எஸ். அப்புறமா இங்கே வேராக் இருக்குண்ணா, டயானா இருக்குண்ணா, நம்ம கடை எல்லா மாடல்ஸ் இருக்குண்ணா. ஓகே ஓகே ப்ரோ. டயானா வேராக்குங்களா இது? இது வேராக். ஓகே. இதுக்கு ஸ்கோப் வருங்களா இல்லை? ஸ்கோப் இல்லை, அது ஸ்கோப் செப்பரேட் பண்ணுது. ஓகே ஓகே. இது சிங்கிள் ஷாட்டுங்களா இல்லை மல்டி ஷாட்டுங்களா? மல்டி ஷாட். ஓகே. இது சேம் அதே மாதிரி கிளாக் பண்ணி அவ்வளோதானுங்களா? ஓகே ஃபயர் பண்ணலாம். ஓகே. இது சவுண்டு கம்மி தான் போடலாம். கேஸ் இல்லை, இப்போ கேஸ் ஃபில் பண்ணிட்டு ஃபயர் பண்ணலாம். ஓகே. இதுக்கு எல்லாமே கேஸ் ஃபில் பண்ணாங்களா? ஸோ இங்கே கேஸ் சிலிண்டர் ஓகே ப்ரோ. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது? 1,50,000. 1,50,000. இதோட ரேஞ்ச் எவ்வளோ வருங்க? சேம் 1000 FPS. 1000 FPS. ஓகே ஓகே ஓகே. இது ஒரு 1000 feet வரும், 1000 feet வரும். ஃபீட் பர் செகண்ட் 1000 feet per second போகும். ஓகே ஓகே ப்ரோ. அப்புறமா டயானா 460 மேக்னம் இருக்குண்ணா, டயானா 36 இருக்குண்ணா, BSA இருக்குண்ணா, BSA சூப்பர் ஸ்போர்ட்டர். ப்ரோ இது என்ன லாக் ப்ரோ? அது சேஃப்டி லாக். சேஃப்டி லாக்குங்களா? லோட் பண்ண டைம் ஆட்டோமேட்டிக் லாக் ஆகும். ஓகே ஓகே. இப்போ லாக் ஆகிருக்குங்களா? இல்லை, லோட் பண்ண மேலே அது ஆட்டோமேட்டிக் லாக் ஆகும். ஓகே ஓகே ப்ரோ. லோட் பண்ணுறது இப்படி? எஸ், ஆட்டோமேட்டிக் லாக் ஆகும். அது ஒன்று லிவர். ஓகே ப்ரோ. ஸோ இங்கே வந்து ஸ்கோப் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாங்களா இல்லை ஸ்கோப் வைக்க முடியாது? இதுக்கெல்லாம் ஸ்கோப் இல்லைங்களா? ஸ்கோப்பு அட்டாச் பண்ண ப்ராப்ளம். வேணா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ. இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ இருக்குண்ணா? வேணுமா வந்து அட்டாச் பண்ணுவோம். ஓகே ஓகே. இது சிங்கிள் ஷாட்டுங்களா மல்டி ஷாட்டுங்களா? ஓகே ஓகே ப்ரோ. இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ? இது சேமுங்களா? அதுவே சேம். ஓகே 1000 feet. ஓகே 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 ப்ரோ. இதோட ப்ரைஸ் ப்ரோ எவ்வளோ? ப்ரைஸ் இதோட 55,000ங்களா? ஓகே ப்ரோ. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நெக்ஸ்ட் இங்கே BSA இருக்குண்ணா, BSA சூப்பர் ஸ்போர்ட்டட். இதோட லாங் இது அதோட அதுகளோட இது லாங் கொஞ்சம் அதிகம் போடலாம். ஓகே ஓகே. ஸோ இதோட நேமு BSA சூப்பர் ஸ்போர்ட்டட். ஓகே ஓகே ப்ரோ. இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ? இதுவுமே 1000 feetங்களா இல்லை ரேஞ்ச் அது? 800 feet. ஓகே ஓகே ஓகே. 800 FPS. ஓகே. இது வேணா ஸ்கோப் வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது? அது 75. ஸோ தென் சிங்கிள் ஷாட்டுங்களா இல்லை மல்டி ஷாட்? ஓகே சிங்கிள் ஷாட். பெல்லட்ஸ் வந்து லோட் பண்ணுறது இங்கே? எஸ். ஓகே ப்ரோ. அது அண்டர் லிவர். ஓகே ப்ரோ. ஃபயர் பண்ணலாம். ப்ரோ இது என்ன ப்ரோ லிவர்? சேஃப்டி. அது சேஃப்டி. அது ஒன் சேஃப்டி பேக் சைடு வரும், ஒன் சேஃப்டி சைடில் வருமா? ஓகே ஓகே. இப்போ ನಿಮಗೆ ಇದು ಎಲ್ಲ எக்ஸ்க்ளூசிவ் கன்ஸ் வரும் ப்ரோ. இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ், அதாவது எங்க போய் தேடினாலும் கிடைக்காத மாதிரி ஒரு கலெக்ஷன். ஓகே ஓகே ப்ரோ. எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். இது வந்து வேர்ல்ட்ஸ் ஸ்மாலெஸ்ட் கன். ஸ்மாலெஸ்ட் கன் இது. ஓகே. ஸ்மாலெஸ்ட் டோட்டலி ஹேண்டி நார்மல் ஸ்மால் கன் புல்பப் டிசைன், வெரி லைட் வெயிட் இது வரமா. ஓகே ஓகே ப்ரோ. இது வந்து ஏர்மேக்ஸ் கேமன் PCP மல்டி ஷாட் கன். ஓகே ப்ரோ. எத்தனை ஷாட் ப்ரோ? இது வந்து 10 ஷாட்ஸ் மேக்ஸின். சாரி 12 ஷாட்ஸ் மேக்ஸின் வருமா? 12 ஷாட் மேக்ஸின்ங்களா? மேக்ஸின் இது எங்க லோட் பண்றது? மேக்ஸின் இது பேக் சைடு வருமா? மேக்ஸின் டி சைடு வருமா? இந்த சைடுங்களா? மேக்ஸின் இருக்கணும். சோ லோட் பண்ணா ஓபன் ஆகுது. ஓகே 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 ப்ரோ. எஸ். சோ இது ஃபுல்லா கிளாக் பண்ணிட்டு மேக்ஸின் லோட் பண்ணிக்கிறீங்களா? அவ்வளோ க்ளோஸ் பண்ணி ஃபயர். ஓகே ப்ரோ. இதுக்குமே ஸ்கோப் வருதுங்களா? ஸ்கோப் எஸ். இதோட பிரைஸ் வருது? இது வந்து 250. 2,50,000. ஓகே ஓகே ப்ரோ. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்களுக்கெல்லாம் தெரியும், பிளாஸ்மா கன்னு சொல்லி இது யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த இது மாதிரியே சேம் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 2.5 lakh. ஓகே ஓகே ப்ரோ. இதெல்லாமே வந்து ரேராக கிடைக்கிறது, ரேர் கலெக்ஷன். எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். ஓகே ஓகே ப்ரோ. எவ்ரிவேர் இது கிடைக்காது. நாட் டு கெட் எனிவேர், வெரி ரேர் கலெக்ஷன். ஓகே ஓகே ப்ரோ. எஸ். அப்புறமா இது வந்து ನಿಮಗೆ ஹாட்ஸ் அண்ட் கிளாடியஸ் வருமா ನಿಮಗೆ? பேர் என்ன ப்ரோ இதோடது? செம்ம வெயிட்டு. எஸ், ஹாட்ஸ் அண்ட் கிளாடியஸ் வருமா? எஸ், ஹாட்ஸ் அண்ட் கிளாடியஸ். ஓகே ஓகே ப்ரோ. இது மல்டி ஷாட்டுங்களா சிங்கிள் ஷாட்டுங்களா? மல்டி ஷாட். இதெல்லாம் மல்டி ஷாட். ஓகே ப்ரோ. இதெல்லாம் என்ன ப்ரோ? பெல்லட்ஸ். 4 ಮ್ಯಾಗಝೀನ್ வருமா? 4 ಮ್ಯಾಗಝೀನ್ ಅಲ್ಲಿ ಸ್ಟೋರ್ பண்ணாக்க 1 ಮ್ಯಾಗಝೀನ್ ಚೇಂಬರ್ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಓಕೆ ಓಕೆ ಲೋಡ್ பண்ணி ಫೈರ್ பண்ணலாம். ಮ್ಯಾಗಝೀನ್ எங்க ப்ரோ லோட் பண்றது? ಯಾವುದು? ಇದು ಇಲ್ಲಿ வருமா ಮ್ಯಾಗಝೀನ್? ஓகே ஓகே ப்ரோ. இங்கங்களா? எஸ், பேக் சைடு ಮ್ಯಾಗಝீன் வருமா? லோட் பண்ணி ஃபயர் பண்ணலாம். ஓகே. ஸோ லோட் பண்ணி ஒரு டைமுக்கு கிளாக் பண்ணணுங்களா? அது சேஃப்டி இருக்குங்களா? எஸ், ஃபயர் பண்ணலாம். ஓகே டன். மேகசின் இங்கே தான் லோட் பண்ணுறதுங்களா? மேகசின் ಅಲ್ಲಿ லோட் பண்ணலாம். ஓகே. மேகசின் ஓப்பன் பண்ணுறது?
மேக்ஸின் ஓப்பன் பண்ணாத நீ இது பேக் சைடு ஓகே டன் ஒரு சிங்கிள் ஷாட்டுக்கு இந்த மாதிரி கிளாக் பண்ணிக்கோங்களா? எஸ் எவ்ரி ஷாட்ஸ் லோட் பண்ணி ஃபயர் பண்ணலாம். ஓகே ப்ரோ. ஒரு சிங்கிள் ஷாட்டுக்கு ஒரு லாக்குமே சேஃப்டி லாக் எடுத்துடணும். சேஃப்டி இஸ் அது மேனுவல். ஓகே டன் வேணா டைம் என்கேஜ் பண்ண ஃபயர் பண்ணலாம். ஓகே ப்ரோ. இது வந்து எப்படிங்க சிலிண்டர் யூஸ் பண்ணுங்களா இல்லை சிலிண்டர் தேவையில்லைங்களா? ஏன்னா சிலிண்டர் சிலிண்டர் இது வித் சிலிண்டர் தான். ஓகே கேஸ் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. இதுக்கு அந்த சேம் சிலிண்டர் தானே அந்த 150 சொன்னீங்களா அந்த சிலிண்டர் தான்? இது வேறு பம்ப் வரமா இல்லாಂದ್ರೆ சிலிண்டர் ஸ்கூபா டேங்க் வரமா. ஓகே டேங்க்ல ஃபில் பண்ணனும் டாட் சிலிண்டர். ஓகே ப்ரோ. இதற்கான சிலிண்டர் எவ்வளோ ப்ரோ ஒரு ரேட்டு? 8000 வருங்களா? ஓகே. சிங்கிள் சிலிண்டர் வந்து வாங்கினோம்னா எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணலாம்? ನಿಮಗೆ அப்ராக்ஸிமேட்லி 40 டைம்ஸ் கன்ನಲ್ಲಿ ஃபில் பண்ணலாம். 40 டைம்ஸ் கன்ನಲ್ಲಿ ஃபில் பண்ணலாம். ஒரு டைம் ஃபில் பண்ணோம்னா எவ்வளோ டைம் ஃபயர் பண்ணலாங்க? one ಗನ್ನಲ್ಲಿ ಈಸಿಲಿ 80 ಶಾಟ್ಸ್ 80-100 ಶಾಟ್ಸ್ ಬರುತ್ತೆ. ಓಕೆ ಓ 80 to 100 ಶಾಟ್ಸ್ வரும். 80 to 100 ಶಾಟ್ಸ್ ಬರುತ್ತೆ. ஓகே ப்ரோ. இதோட பிரைஸ் எவ்வளோங்க? அது 120. 120ங்களா? 1,20,000. ஸோ இதுவுமே ஃப்ரீ ஃபயரில் ஃபேமஸ் தானே நேமு? ஃபேமஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதோட மாடல் சேம் மாடல்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 125. ஓகே ப்ரோ. ಅದು இப்போ ನಿಮಗೆ ரேர் கலெக்ஷன் இதெல்லாமே. ஆமா ரேர் இப்போ ஆல் டைம் ஃபேவரட் எஃப்எக்ஸ் இம்பாக்ட் எஃப்எக்ஸ் இம்பாக்ட். ஓகே ப்ரோ. இதோட ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோ ப்ரோ இருக்கும்? இதுக்கு சேம் ரேஞ்ச் 1200 fps. precision quality இதெல்லாம் நல்லா வரும். ஓகே ப்ரோ. எஸ் precision quality எல்லாம் நல்லா வரும். ஓகே ப்ரோ. இதெல்லாம் எல்லாம் வேற அப்புறமா ನಿಮಗೆ ಅದಕ್ಕಿಂತ ನಲ್ಲದು ಇದು ವரும். ஓகே ப்ரோ. இல்லை ப்ரோ இது முடிச்சுட்டு போயிடலாங்களா இல்லை? ஓகே. டே ஸ்டேட் ரெனிகேட். ஓகே ப்ரோ. இதெல்லாம் என்ன சிங்கிள் ஷாட்டுங்களா இல்லை மல்டி ஷாட்? மல்டி ஷாட். இதெல்லாம் மல்டி ஷாட் வரும். இது எத்தனை ஷாட் வரும் ப்ரோ? இது எஃப்எக்ஸ் வந்து ನಿಮಗೆ 25 ஷாட் மேக்ஸின் இருக்கணும். 25 ஷாட்டுங்களா? ஓகே. மேக்ஸின் இருக்கணும். இது மேக்ஸின் எங்க ப்ரோ எங்க லோட் பண்றதுங்களா? ஓகே ப்ரோ. ஒரு டைம்க்கு இது ஒரு கிளாக் பண்ணி எஸ் அவ்வளவுதான். ஓகே. ಸೇಫ್ಟಿ ಲಾಕ್ ಇರಲ್ಲ? ಇಲ್ಲ, ಸೇಫ್ಟಿ ಬ್ಯಾಕ್ ಸೈಡ್ ಬರಮ್ಮ. ಇದು ಒಂದು ಗ್ಯಾಸ್ ಇಲ್ಲ, ಖಾಲಿ ಇರ್ಕನ ಅದಕ್ಕೆ ಓಕೆ ಬ್ರೋ. எஸ் ஓகே இதை வச்சுருங்க. ஸோ இதை கேஸ் ஃபில் பண்ணுறது எங்கீங்களா? எஸ். கேஸ் சிலிண்டர் அது வரும். ஓகே ப்ரோ. இதுக்கெல்லாம் சிலிண்டர் எவ்வளோ ப்ரோ வரும்? இதுக்கு சேம் ப்ரைஸுங்களா? சேம் ப்ரைஸ், எல்லாருக்குமே சேம் சிலிண்டர். ஓகே ப்ரோ. அப்புறமா இது வர மாதிரி இது செம வெயிட்டு. டேஸ்டட் ரெனிகேட்டுங்களா? ஓ இது ஸ்கோப்போட வருது. ಈ ಎಲ್ಲ ಗನ್ಗೆ ಸ್ಕೋಪ್ ಫಿಟ್ ಆಗುತ್ತೆ. ಓಕೆ ಬ್ರೋ. ஆனால் செப்பரேட்டாக ஸ்கோப் வாங்கணும் அதுக்கெல்லாம். ஒன் ಗನ್ನಲ್ಲಿ ವಿತ್ ಸ್ಕೋಪ್ ಬರೋ, ಒಂದೊಂದು ಗನ್ನಲ್ಲಿ ವಿತೌಟ್ ಸ್ಕೋಪ್ ಬರೋ. ஓகே ப்ரோ. இதோட பிரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது? இதோட பிரைஸ் எவ்வளோ வருதுங்க? இது வந்து சேம் 250 கொடுக்கணும். 250 ನಿಮ್ಮ ಚಾನೆಲ್ 2,50,000. ஓகே ப்ரோ. ஸோ இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ வரும்? சேம் 1200 fps. 1200 fps. ஓகே ப்ரோ. ஆனால் இது எல்லாமே ரேர் கலெக்ஷன். ஓகே ப்ரோ. ஸோ இதுவுமே வந்து இது எத்தனை ஷாட்டு ப்ரோ? சிங்கிள் ஷாட்டுங்க மல்டி ஷாட்டுங்களா? எத்தனை ஷாட்? மல்டி ஷாட். எத்தனை ஷாட்? 10 ஷாட்ஸ் 15 ஷாட்ஸ். ஓகே. ஓ இதுவுமே இப்படி சேம் லாக் பண்ணிவிட்டு இதுவுமே கேஸ் சிலிண்டர் இல்லை போல. இது ஃபயர். எஸ். ஓகே சிலிண்டர் போட்டோம்னா சிலிண்டர் எங்கே ப்ரோ ஃபிக்ஸ் பண்ணுறது? ಇಲ್ಲಿ ಸಿಲಿಂಡರ್ ಗ್ಯಾಸ್ ಇಲ್ಲಿ இருக்குனா. ஓகே. இது ஓபன் பண்ணி ஃபயர் பண்ணுவோம். ஓகே. ஃபில் பண்ணிட்டு டைரக்ட் லோட் பண்ணி ஃபயர் பண்ணுவோம். ஓகே ப்ரோ. சரி வச்சுருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட்டட் ரைஃபிள்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அது இம்போர்ட்டட் ரைஃபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ஸ்டார்டிங் 30,000லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 lakh வரலுமே பார்த்தீங்க அப்படின்னா கன்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் மேக் ரைஃபிள்ஸ் எல்லாமே ஏர் ரைஃபிள்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ப்ரோ இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோலேருந்து இருக்குங்க? இந்தியன் ஏர் கன்ஸ் 3,500 ஸ்டார்டிங். 3,500லேருந்து இருக்குது. 3,500 to 15,000 வரலாம். ஓகே. ಇದರಲ್ಲಿ ನಿಮಗೆ ಇದು ಒಂದು ಬೇಸಿಕ್ 3,500 ಬಲೂನ್ ಶೂಟಿಂಗ್ ಮಾಡೆಲ್ ವರಮ. ಬಲೂನ್ ಶೂಟಿಂಗ್ ಮಾಡಲ್ಲ. ಅದಕ್ಕಿಂತ ನಲ್ಲ ಮಾಡೆಲ್ ಇದು ವರಮ 35 ಮಾಡೆಲ್ 4,500 ರೂಪಾಯಿ ವರಮ. 3,500 இதுங்க. 3,500 மாடல் பலூன் ஷூட்டிங் மாடல்ஸ்ங்களா? ஆமாம், பலூன் ஷூட்டிங் தான் இது வரும் 3,500. இது வந்து ಅದಕ್ಕಿಂತ கொஞ்சம் நல்லா ಮಂಕೀಸ್ ಎಲ್ಲ ಯೂಸ್ சேஸ் பண்ணಕ್ಕೆ. ஓ வேட்டையாடுறதுக்கு. ஆமாம், ஃபார்ம் ஹவுஸ்ಗೆ ಎಲ್ಲ ಯೂಸ್ பண்ணಕ್ಕೆ ಇದು ವರಮ 4,500 ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಇದು ವரும். ஓகே ப்ரோ. ஸோ இது வந்து இப்போ பலூன் ஷூட்டிங் இது மாதிரி. பலூன் ஷூட்டிங். ஓகே. இதோட பிரைஸ் வந்து 3,500ங்களா? ஸோ இதோட ரேஞ்ச் எவ்வளோங்க ப்ரோ இருக்கும்?
அது அப் டு 100 feet 100 feet-குள்ள தான் இருக்கும். 100 feet. இதுமே கேஸுங்களா? கேஸ் இல்ல, நார்மலுங்களா? இது எப்படிங்க கிளாக் பண்ணி? எஸ், நார்மல் பிரேக் பண்ணி ஃபயர் பண்ணுவோம். எங்க ப்ரோ பிரேக் பண்ண முடியல? ஓ, ஃபயர் பண்ணுவோம் கீழே. ஓகே ப்ரோ. ஸோ இது வச்சிடலாம். அது வந்து இது வந்து 4500. ஓகே தான். இது வந்து 4500ங்களா? ஸோ இதோட ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ வரும்? அது அப் டு 300 feet. 300 feet வரலாம் வருங்களா? 300 feet வரும். ஸோ இதோட யூசேஜ் எல்லாம் என்னென்ன? monkeys, birds எல்லாம் சேஸ் பண்ணாக்க. ஓகே ஓகே. farm house, crop protection. ஸோ இந்த monkeys இதெல்லாம் சேஸ் பண்ணுறது லீகல் தானுங்களா இது? ஓகே. crop protection இப்போ ನಿಮ್ಮದು ಇದು ಇರ್ಕನಲ್ಲ ಫೀಲ್ಡಲ್ಲಿ monkeys வந்து. ஓகே ஓகே. அதாவது ஃபாரஸ்ட் ஏரியா சைடு இருக்கீங்க. ஓகே. ஓ சேஃப் பண்ணாக்க யூஸ் ஆகும். ஓகே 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 ப்ரோ. ஸோ இது வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிற லீகல் தான். அந்த ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு, சேம் ஆதார் கார்டு வித் பில்லுங்களா? ஓகே ஓகே ப்ரோ. இதுக்கு வந்து பெல்லட்ஸ் வந்து என்ன சைஸுங்க? சேம் 0.17. எல்லாமே 0.17. ஸோ அந்த பெல்லட்ஸ் வாங்கினோம்னா எல்லா கணக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ப்ரோ. ஸோ ஓகே. இதுக்கு ஸ்கோப் எல்லாம் இல்லைங்க, இது நார்மல். ஓகே. இந்தியன் மேக் எதுக்குமே ஸ்கோப் இல்லைங்களா இல்லை எப்படி? ஹெவி 10,000 மேலே கன்கே ஸ்கோப் வரும். ஓகே ஓகே ப்ரோ. இது 6500ங்களா? 5500. ஓ, இது 5500. ஓகே. இது என்ன? இது ஸ்கோப். ஓகே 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 ப்ரோ. இதுவும் சேம் அந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கு. ஓகே ஓகே. அக்ரிகல்ச்சரல் பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும். ஓகே ப்ரோ. இதுவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறக்கா? எஸ், ப்ராக்டிஸ் பண்ணுறக்கு யூஸ் ஆகும். ஓகே ஓகே ப்ரோ. இது எல்லாமே சிங்கிள் ஷாட் தான், இந்தியன் மேக் எல்லாமே. ஓகே ப்ரோ. இதுக்கெல்லாம் சிலிண்டர்லாம் எதுவும் தேவையில்லைங்களா? சிலிண்டர் எதுவும் வராது. ஓகே ப்ரோ. இவ்வளோ நாளுக்கு ஒரு டைம் சர்வீஸ் பண்ணணும்? எஸ், ஆஃப்டர் 500 shots. 500 shots ஒருக்கா? ஷார்ட்ஸ் இருந்தால் நேரம் வரும். 1000 2000 shots. 2000 ஷாட் வந்துச்சுன்னா சர்வீஸ் பண்ணி ஆகணும். ஓகே ஓகே ப்ரோ. இதுவுமே இந்த பிரேக் பண்ணுறனால ஃபுல். எஸ், நீங்கள் பெல்லட்ஸ் போட்டு. ஆமாம். ஸோ அந்த கேப்பில் பெல்லட்ஸ் போட்டு மடி இதில் லாக் பண்ணி ஃபயர் பண்ணுவோம். கொஞ்சம் ஜோரம். அவ்வளோதான். ஓகே தான். கீழே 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 ஃபயர். பெல்லட்ஸ் போகுமா? ஆல்ரெடி அதை நினச்சிட்டு ஒம்பாயிரும். எனி டைம் கீழே ஃபயர். ஓகே ஓகே ப்ரோ. ஓகே தான். இது எய்ம் வைக்கிறீங்களா? எய்மிங் எஸ். ஓகே தான். ஓகே ப்ரோ. 500 to 10,000 எல்இ. ஓகே ஓகே. இதெல்லாம் ரேஞ்ச் எவ்வளோ ப்ரோ வரும்? அப் டு சேம் 500 feet. 500 feet வரும். ஓகே ஓகே ப்ரோ. அப்புறம் இது 10,000. 10,000ங்களா? 10,000 ப்ளஸ் ಇಲ್ಲಿ வரும். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களே. திஸ் ஒன் பிளாக் ஒன். ಅಪ್ ಟು 15,000 ಇದು ಗನ್ಸ್ ವರಮ್ಮ. 50,000ங்களா? 15,000. ಇದು 200 ವರಮ್ಮ ಅದು. ಅப்புறமா ನಿಮಗೆ ಇದು SDB ಡೈಟ್ರೋ ಲೇಟೆಸ್ಟ್ ಮಾಡೆಲ್. வெயிட்டாக தான் இருக்குது ப்ரோ. இதோட ரேஞ்ச் எல்லாமே சேம் தானுங்களா இல்லை? ಸೇಮ್ எல்லாம் 500 feet. ಇದು ಎಲ್ಲ 850 FPS ವರಮ್ಮ. 850 வருங்களா? 950 FPS வரும். ஓகே ஓகே ப்ரோ. இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வருது? ಇದು 15,000, ಇದು 14,000. ஓகே ஓகே ಹಂಗೆ வரும். ஓகே ப்ரோ. அந்த பிளாக் ஒன் ப்ரோ? ಬ್ಲಾಕ್ ಒನ್ ಸೇಮ್. ஓகே. NX. ஓகே ಕಲರ್ வேற வரும். ஓகே ஓகே டன். ஸோ இதெல்லாமே இந்தியன் மேக். ಇದೆಲ್ಲ ಇಂಡಿಯನ್ ಮೇಕ್ಸ್. ஓகே ஓகே ப்ரோ. வேற டைப் வேற டிசைನಲ್ಲಿ ಇಂಡಿಯನ್. ஓ, இதில் வந்து எதுக்கு ப்ரோ ஸ்கோப் யூஸ் பண்ணலாம்? ஸ்கோப் பண்ணலாம். எதுக்கு யூஸ் பண்ணலாம்? எந்தெந்த கன்னுக்கு? 10,000 ப்ளஸ் கன்ಗೆ அட்டாச் பண்ணாது. சொல்லுங்கண்ணா. அவ்வளோ வெயின் பண்ணிக்கலாம். இன்ட்ரோடக்ஷன் வீடியோ. ஓகே ப்ரோ. சர்ப்ரைஸ் பண்ணுங்க. இதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நான் நினைச்சா பண்ணலாம். ஆனா பண்ண மாட்டேன்.